இன்னைக்கு நம்ம வயல் நண்டு பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த நிலத்து நண்டை பிடிச்சிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி பூண்டு மிளகெல்லாம் தட்டி போட்டு இந்த மாதிரி செஞ்சு குடித்தோம்னா ஒரே நாளில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்த சளியும் கரைஞ்சி வெளியில் வந்துடும். நாட்பட்ட சளி, நெஞ்சு சளி, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தலைபாரம் கூட சரியாகும். வயல் நண்டு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய கடல் நண்டு இருக்கு இல்லையா, அதுலேயும் செஞ்சுக்கலாம். சுவையும் மருத்துவ குணமும் நிறைந்த இந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு ஆஸ் தமிழ். நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாயை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாயெல்லாம் வதங்கும் பொழுது வீடே அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ லைட்டாக வதக்கி விட்டாச்சு. அடுத்து இது கூட வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக நல்ல உரலில் அல்லது அம்மியில் நல்லா நசுக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நல்ல உரலில் இடித்து வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுமே புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக ரசத்துக்கு எந்த அளவுக்கு புளி சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்தா போதும், அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அல்லது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நண்டில் பலவிதமான ரெசிபிஸ் செய்யலாம். பொதுவாக இருமல் சளிக்கு சூப் வைப்போம் அல்லது ரசம் வைப்போம். ஆனால் இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்ய மாட்டோம். ஆனால் எப்போதுமே நண்டு ரசமோ அல்லது நண்டு சூப்போ வைக்கும்பொழுது உயிரோடு வாங்கிட்டு உடனே சுத்தம் பண்ணி உடனே செய்கிறது தான் நல்லது. அப்படி செய்யும் போது தான் இதில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு முழுசாக கிடைக்கும். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டையும் இது கூட சேர்த்தாச்சு. இது பொடி பொடி நண்டாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். இதுவே நீங்கள் வாங்கக்கூடிய நண்டு நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா லைட்டாக அம்மியில் நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ அதோட மருத்துவ குணம்லாம் நமக்கு முழுசாக இறங்கிடும். ரசம் நார்மலாக நம்ம கொதிக்க விட மாட்டோம். ஆனால் இந்த நண்டு சேர்த்து செய்யக்கூடிய ரசம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கோங்க. அதுலேயே நண்டு நல்லா வெந்துடும். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அல்லது 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இந்த காஞ்ச மிளகாயை சேர்க்காம முழுசாகவே மிளகு பொடி சேர்த்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும் போதும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் காரம் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு மிளகாய் அல்லது 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு, நண்டும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியை மேலே நல்லா தூவி விட்டுக்கலாம். அப்படியே நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இதில் இருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள்லாம் நல்ல முழுசாக அந்த சாரோட இறங்கி வரும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப ரொம்ப டேஸ்டான நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நண்டு சூப்பாகவும் செய்யலாம். இதில் புளி ஊற்றாமல் செஞ்சோம்னா நண்டு சூப் மாதிரியான சுவை தான் இருக்கும். ஆனால் ப்ராப்பராக நண்டு சூப் மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு அதை போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் சொன்ன இதே மெத்தடில் நண்டை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். சளியெல்லாம் வெளியேற ஆரம்பிக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.